வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. காயகற்ப கலையின் பலன்களாக இயற்கை யோகா மையம் வேதாத்திரி மகரிஷியின் கவிதைகளை சிந்தித்து வருகிறது. அந்த வகையில் இன்று மற்றும் ஒரு கவிதையை பற்றி சிந்திக்க உள்ளது. முதலில் கவிதையை காண்போம். வித்தது அளவு அழுத்தம் தூய்மை எய்த வேண்டும் அளவில் உடலில் உயிரும் தங்கும். சத்தான உயிரளவு சரீரத்தில் நிறைந்திருந்தால் சத்தான உயிரளவு நிறைந்திருந்தால் சரீரத்தில் ஜீவகாந்தம் ஓங்கும். சித்துருவாய் ஒளிர் ஜீவகாந்தம் ஓங்க செல்கள் அணு அடுக்குடலில் சீரமைந்து ஒத்தியங்கும். நோய் முதுமை மரணம் தள்ளி ஒதுங்கிவிடும். விரும்புங்கால் சமாதி கட்டும். இந்த கவிதை எப்படி ஒன் பை ஒன்னாக என்ன அழகாக அடுக்க வரிசையாக வருது பாருங்கள். இந்த வித்து என்ற வார்த்தையை முதலாக கொண்டு 2 கவிதைகளை வடித்துள்ளார். ஒன்று வித்தளவு அழுத்தமுடு தூய்மை கொப்ப விளைவாகும் மனித உடலில் மனதின் தன்மை, விளைவாகும் உடலில் மனதின் தன்மை அப்படின்னு ஒரு கவிதை. வித்து அளவு அழுத்தம் தூய்மை கொப்ப விளைவாகும் உடலில் மனதின் தன்மை, மனதின் தன்மையே வித்துக்கு ஏற்றார் போன்று மாறும். வித்தினுடைய அளவு அழுத்தம் தூய்மைக்கு. அப்போ வித்து அளவாகவும் சரியான அழுத்தத்தோடும் சரியான தூய்மையோடும் இருக்க வேண்டும் என்றால் காயகற்ப பயிற்சியினை செய்ய வேண்டும் என்பது அவர் சொல்ல வரும் கருத்து. இங்கும் அந்த வித்து என்ற வார்த்தையை முதலாக கொண்டுதான் ஆரம்பிக்கின்றார் இந்த கவிதையிலும். இங்கே எப்படின்னா, வித்து அது அளவு அழுத்தம் தூய்மை எய்த, வித்து அது அளவு அழுத்தம் தூய்மை எய்த வேண்டும் அளவில் உடலில் உயிரும் தங்கும். வித்து அது அளவு அழுத்தம் தூய்மை எய்த வேண்டும் அளவில் உடலில் உயிரும் தங்கும். சத்தான உயிர் அளவு நிறைந்திருந்தால் சரீரத்தில் ஜீவகாந்தம் ஓங்கும். சத்தான உயிர் அளவு நிறைந்திருந்தால் சரீரத்தில் ஜீவகாந்தம் ஓங்கும். சித்துருவாய் ஒளிர் ஜீவகாந்தம் ஓங்க, சித்துருவாய் ஒளிர் ஜீவகாந்தம் ஓங்க செல்கள் அணு அடுக்குடலில் சீரமைந்து ஒத்தியங்கும். செல்கள் அணு அடுக்கு சீரமைந்து ஒத்தியங்கும். செல்கள் அணு அடுக்கு சீரமைந்து ஒத்தியங்கும். நோய் முதுமை மரணம் தள்ளி ஒதுங்கிவிடும். நோய் முதுமை மரணம் தள்ளி ஒதுங்கிவிடும். வேண்டுங்கால் சமாதி கிட்டும். ஒரு அற்புதமான ஒரு விஷயம் காயகற்பம் பார். இந்த காயகற்பம் பலனை சொல்லும் பொழுதே உடனே காயகற்ப கலையை கற்றுக்கொண்டு தினமும் பயிற்சி செய்ய வேண்டும் என்ற விருப்பம் ஏற்படும். ஏனென்றால் மகான்கள் ஞானிகள் எல்லோருமே தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பிரியப்படுபவர்கள். அதனால தான் அதை மிகவும் மனதை ஏற்கும் வண்ணம் கவிதையாக படிக்கின்றார்கள். கவிதையாக படிக்கும் பொழுது அதில் இந்த கடுகை துளைத்து கடலை புகுட்டி குறுகதரித்த குரல் என்பது போன்று இட் ஹாஸ் கம்ப்ளீட் அண்ட் கம்பேக்ட் in the form of verse.
அதனால தான் அதை வந்து அந்த கவிதையாக சொல்லும்போது அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் அப்படியே பதிய வைக்க முடிகிறது. அதனால தான் கவிதைகளை இறைவன் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதை வாங்கி நமக்கு அவர்கள் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். கொடுத்து விட்டு சென்று விடவில்லை, கொடுத்து விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் வித்து என்று ஆரம்பிக்கும் சொல்லை 2 கவிதைகளிலே பயன்படுத்துகிறார் வேதாத்ரி மகரிஷி. வித்தளவு அழுத்தமோடு தூய்மைக்கொப்ப விளைவாகும் உடலில் மனதின் தன்மை அப்படின்னு ஒரு கவிதை. இன்னொரு கவிதை, வித்து அது அளவு அழுத்தம் தூய்மை எய்த வேண்டும் அளவில் உடலில் உயிரும் தங்கும். சத்தான உயிரளவு நிறைந்திருந்தால் சரீரத்தில் ஜீவகாந்தம் ஓங்கும். சித்துருவாய் ஒளிர் ஜீவகாந்தம் ஓங்க செல்கள் அணு அடுக்குடலில் சீரமைந்து ஒத்தியங்கும். நோய் முதுமை மரணம் தள்ளி ஒதுங்கிவிடும் விரும்புங்கால் சமாதி கட்டும். இவ்வளோ விஷயத்தையும் காயகற்ப கலை கொடுக்கிறது. அதனால தான் காலையில் அதுக்கு ஒரு 3 நிமிடம், மாலையில் ஒரு 3 நிமிடம், உணவு அருந்தும் பொழுது, நீர் பருகும் பொழுது, உறங்குவதற்கு முன்பு என்று அதை வேதாத்ரி மகரிஷி வடிவமைத்துள்ளார். அதை மன்றங்களிலே சென்று கற்று தினந்தோறும் செய்து வந்தால் வித்து அது அளவு அழுத்தமாயிருக்கும். வித்து அது அளவு அழுத்தம் தூய்மை எய்தும். வேண்டும் அளவில் உடலில் உயிரும் தங்கும். சத்தான உயிரளவு நிறைந்திருக்கும் சரீரத்தில், சத்தான உயிரளவு சரீரத்தில் நிறைந்திருந்தால் என்ன ஆகும்? சத்தான உயிரளவு சரீரத்தில் நிறைந்திருந்தால், சத்தான உயிரளவு நிறைந்திருந்தால் சரீரத்தில் ஜீவகாந்தம் ஓங்கும். உயிரளவு அதிகமாச்சுன்னா ஜீவகாந்தம் அதிகமாகும். சத்தான உயிரளவு நிறைந்திருந்தால் சரீரத்தில் ஜீவகாந்தம் ஓங்கும். ஜீவகாந்தம் ஓங்கினா என்ன ஆகிடும்? சித்துருவாய் ஒளிர் ஜீவகாந்தம் ஓங்க செல்கள் அணு அடுக்குடலில் சீரமைந்து, நமக்கு தெரியும் செல்லால் தான் அந்த உடம்பு ஆக்கப்பட்டிருக்கிறதுன்னு. செல்லுன்னா என்னன்னு தெரியும் நமக்கு. ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபங்க்ஷனல் யூனிட் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம்னு படிச்சிருக்கோம். செல்ஸ் மேக் டிஷ்யூ, டிஷ்யூஸ் மேக் ஆர்கன், ஆர்கன்ஸ் மேக் ஆர்கானிசம். அப்போ பாரு, என்னவாகுது பாரு. சித்துருவாய் ஒளிர் ஜீவகாந்தம் ஓங்க செல்கள் அணு அடுக்குடலில் சீரமைந்து உத்தியங்கும். இப்போ செல்லை ஆதாரமாக கொண்டிருக்கின்ற இந்த உடல் உறுப்புகளும், உடல் உறுப்புகளை ஆதாரமாக கொண்டிருக்கின்ற இந்த உயிரினங்களும், இந்த உயிரினங்களிலே உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய மனிதன் ஒரு மாமனிதனாக வாழ்ந்து நாட்டுக்கும் வீட்டிற்கும் நலன் அளிக்கும் ஒரு உன்னதமான ஒரு நிலையை அடைய முடிகிறது. அதனால தான் செல்கள் அணு அடுக்கு சீரமைந்து ஒத்தியங்கும். நோய் முதுமை மரணம் தள்ளி ஒதுங்கிவிடும். அப்படி ஓரம் போயிட்டாங்க. விரும்புங்கால் சமாதி கட்டும். அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அதனால் இன்னும் ஒரே ஒரு தடவை அந்த கவிதையை சொல்லி சுவைத்து எல்லோரும் காயகற்ப கலை கற்று தங்களும் தங்களுக்கு பின்னால் வரும் சந்ததிகளும் வளமும் மகிழ்ச்சியும் பெற பாடுபடுவோம். வித்தது அளவு அழுத்தம் தூய்மை எய்த வேண்டும் அளவில் உடலில் உயிரும் தங்கும். வேண்டும் அளவில் உடலில் உயிரும் தங்கும். வித்தது அளவு அழுத்தம் தூய்மை எய்த. சத்தான உயிரளவு நிறைந்திருந்தால், சத்தான உயிரளவு நிறைந்திருந்தால் சரீரத்தில் ஜீவகாந்தம் ஓங்கும். சத்தான உயிரளவு நிறைந்திருந்தால் சரீரத்தில் ஜீவகாந்தம் ஓங்கும். சித்துருவாய் ஒளி ஜீவகாந்தம் ஓங்க
சித்துருவாய் ஒளிர் ஜீவகாந்தம் ஓங்க செல்கள் அணு அடுக்குடலில் சீரமைந்து ஒத்தியங்கும். சித்துருவாய் ஒளிர் ஜீவகாந்தம் ஓங்க செல்கள் அணு அடுக்குடலில் சீரமைந்து ஒத்தியங்கும். முதுமை மரணம் நோய் முதுமை மரணம் தள்ளி ஒதுங்கிவிடும். நோய் முதுமை மரணம் தள்ளி ஒதுங்கிவிடும். விரும்புங்கால் சமாதி கிட்டும். சமம் கூட்டல் ஆதி. ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணு என்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்து அண்டகோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.